போடு ஒரு நிமிஷம் போட்டு பார்ப்போம். ஒருத்தர் போடு போடு. இது போடுமா? திரும்பி துப்பு பாருங்க. எடுத்துட்டு என்ன பண்ணணும்? நம்பர் அமுக்கணும்னு நினைக்கிறேன். இது நம்பர் போட்டுருக்குல்ல. என்ன நம்பரு? என்ன நம்பர்டா? இல்லைங்க அது எது வேணுமோ அதோட நம்பராக இருக்கும். இந்த ஐட்டம் கோட் 30. இது நம்ம வாட்டர் பாட்டில் தானே 207. அது 2 இதானே இது? அது 2 டபுள் 2 அடிச்சிட்டியோ? ஆமாம். இது கூட தான் ரூபாய் தான் நினைச்சானே. இது நோட்டை கிழிச்சப்பட்டுருச்சா? நோட் சேஞ்ச் இது தரும். என்னல அடிச்ச நீ? 207 அடிக்கல தெரியுமா? 10 ரூபா இருக்கு. 2 0 அடிக்க 2 அடிக்க. நோட் சேஞ்ச் இது பர்ச்சேஸ். சரி ஓகே ஓகே. இது ஃபஸ்ட்டு நம்ம இது கொடுக்கணும். இந்த பாருங்க இன்செட் நோட் ஆர் கைண்ட் மேக் செலெக்ஷன். இதில் ஏதோ செலெக்ஷன் பண்ணுவோம். அடுத்து ப்ரெஸ் ஓகே. ஓகே கொடுத்தாச்சு. அடுத்து கலெக்ட் சேஞ்ச் இஃப் எனி. இது தானே கொடுத்த? இதை கொடுத்த தெரியல எதை கொடுக்கணும்னு தெரியல. நெல் கார்த்திக் இந்த வருது வருது பாட்டில் வருது. இல்லை எப்படி எடுக்கணும்? இல்லை எடுத்தாச்சு. வேணா கூலா இருக்கோ? பெருமா குடிப்பா. பேச ஒரு மடை குடிச்சுக்கிறோம் எல்லாருமே. நான் குடிக்க நான் குடிக்கிறது நான் குடிக்கிறது. வாங்க வாங்க போ வாங்க சீக்கிரம் வாங்க. தெரில.